நிலக்கோட்டை வட்டாட்சியர் அலுவலகத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை விடுபட்டவர்களுக்கான மேல்முறையீடு சிறப்பு முகாம். தமிழகம் முழுவதும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் கடந்த 15ஆம் தேதி துவங்கப்பட்டது. திட்டம் துவங்குவதற்குள் ஒரு நாள் முன்பதாகவே தகுதியான மகளிரின் வங்கிக் கணக்குகளில் 1000 ரூபாய் வரவு வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 15ஆம் தேதி தேர்வு செய்யப்பட்ட அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபாய் வங்கிகளில் செலுத்தப்பட்டது. இந்நிலையில் நிராகரிக்கப்பட்ட மகளிர் மேல்முறையீடு செய்யலாம் என அரசு தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகாவில் உள்ள நிலக்கோட்டை வத்தலக்குண்டு பட்டிவீரன்பட்டி அம்மையநாயக்கனூர் விளாம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த சுமார் 80,000க்கும் மேற்பட்டோர் திமுக தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்றான கலைஞர் மகளிர் உரிமை தொகையை பெற விண்ணப்பம் செய்திருந்தனர். இதில் முதல் கட்டமாக பல்வேறு தரப்பினர்களுக்கு அவரவர் வங்கிக் கணக்கில் ரூபாய் 1000 செலுத்தப்பட்டது. இதில் விண்ணப்பித்த பெரும்பாலான குடும்ப தலைவிகளுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 வரவில்லை என புகார் எழுந்துள்ளது. இந்நிலையில் தமிழக அரசு தகுதியானவர்கள் விடுபட்டிருந்தால் அவர்கள் அந்தந்த தாலுகா அலுவலகங்களில் மேல்முறையீடு செய்யலாம் எனவும், புதிதாக விண்ணப்பம் செய்யும் குடும்ப தலைவிகள் சேவை மையங்களில் இலவசமாக விண்ணப்பிக்கலாம் எனவும் அறிவித்திருந்தது. இந்நிலையில் மேல்முறையீடு செய்பவர்கள் நிலக்கோட்டை தாலுகா அலுவலகத்தில் கடந்த 20ஆம் தேதி முதல் குவிந்து வருகின்றனர். ஏராளமான குடும்ப தலைவிகள் இங்கு வந்து விடுபட்டதற்கான காரணங்களை அறிந்து கொண்டு மேல்முறையீடு செய்தனர். மேலும் சிலருக்கு அவர்களது விண்ணப்பங்கள் பரிசீலனையில் உள்ளதால் திரும்பிச் சென்றனர். ஒரு சிலருடைய செல்போன்களுக்கு தங்கள் விண்ணப்பம் பரிசீலனையில் உள்ளதாக குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டுள்ளது. நிலக்கோட்டை தாலுகா அலுவலகத்தில் காலை முதல் மாலை வரை குடும்ப தலைவிகளின் கூட்டம் அலைமோதி வருகிறது.